Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து பேண்ட் மாடல்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து நேரோ பேண்ட்ஸ், அதாவது ஸ்ட்ரெயிட்டா இருக்க பேண்ட். இதுக்கு வந்து நம்ம மேலே யோக் பீஸ் மட்டும் வைக்க மாட்டோம். மற்ற பார்த்த எல்லா பேண்ட்டுக்குமே மேலே யோக் பீஸ் வைப்போம். இந்த பேண்ட்ல மேலே யோக் வராது. நல்லா நைட் பேண்ட் எப்படி இருக்குமோ அதே தான் நேரோ பேண்ட் அப்படின்னு சொல்றது. இது வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த சைடில் பட்டி வைக்கும்போது காலில் உறுத்துறது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இது வந்து அப்படி இல்லை, இது எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே போடலாம். இது வந்து உங்களுக்கு இது வந்து கரெக்டான கால் சுற்றளவில் தைச்சோம் அப்படின்னா இது நேரோ பேண்ட். இதுவே கால் வந்து நல்லா அம்பர்லா மாதிரி லூஸ் வச்சு தைச்சோம் அப்படின்னா அதுதான் பலாசோ பேண்ட் அப்படிங்கிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த கால் லூஸ் வரதை பொறுத்து தான் கிராஸ் கட் போட்டோம் அப்படின்னா அது ஒரு ஸ்கர்ட் மாடல்ல வரும். ஆனால் ரெண்டு டிவைடா இருக்கும். அது வந்து பலாசோ பேண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு உங்களுக்கு நேரோ பேண்ட். எல்லாமே கட்டிங் ஸ்டிச்சிங் மெத்தட் எல்லாமே ஒன்று தான். இந்த வீடியோவில் வந்து நம்ம நேரோ பேண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன அளவுகள் தேவை அப்படின்னா இடுப்பு சுற்றளவு வேணும், அதே மாதிரி ஹிப் சுற்றளவு கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஹிப் இதுவும் வந்து கேதரிங் மாதிரி தான். ஏன்னா அந்த ஹிப்பு வந்து பெருசாக இருக்கிறவங்களுக்கு இடுப்பு சுற்றளவில் வித்தியாசம் வரும். அதை வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கிறதுக்காக ஒரு இதுக்காக மட்டும்தான். அதனால இந்த ரெண்டு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. கால் சுற்றளவு வந்து நீங்க நார்மலா ஒரு 12 இன்ச்சில் இருந்து 14, 15, 16 எவ்வளோ லூஸ் வேணாலும் வச்சுக்கலாம். கீழே பெல் ஷேப்ல வேணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நேரோ பேண்ட் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டைலான மாடல் தான். நம்ம வந்து டாப்புக்கு அந்த ஷர்ட், லேடிஸ் வந்து ஷர்ட் போடுவாங்க, டிஷர்ட் போடுவாங்க, அந்த குர்த்தி போடுவாங்க. இந்த மாதிரி எதுக்கு வேணும்னாலும் நம்ம வந்து இந்த பேண்ட்டு குட்டீஸ்க்கெல்லாம் நம்ம நைட் பேண்ட்டு எல்லாத்துக்குமே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பேண்ட் மாடலில் தான் அது வந்து நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி கிராச் லைன் வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா இதுவுமே வந்து கேதரிங் மாதிரி தான். கிராச் லைன் வந்து கரெக்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய ஃபிட்டிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவை வந்து உங்களுக்கு ஒரு 2.25 மீட்டர் கிளாத் இருந்தால் போதும். இதுக்கு வந்து அகலமெல்லாம் ரொம்ப தேவையில்லை. ஆனால் பலாசோ பேண்ட் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 மீட்டர் கிளாத் வேணும். ஏன்னா அது வந்து நல்லா லூஸ் வச்சு கிராஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா இன்னும் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் 2.25 மீட்டர் மெட்டீரியல் வேணும். 2.25 அப்படிங்கும்போது உங்களுக்கு உயரம் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு தான் அதில் மெட்டீரியல் தேவைப்படும். ஏன்னா இதில் நீங்கள் வந்துட்டு சைடில் இருக்கிறத வந்து யோக் பீஸ் வைக்க போகிறதில்ல. சப்போஸ் மெட்டீரியல் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் போடுற மாதிரி வரும். அதனால மெட்டீரியல் வந்து எப்படின்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் லென்த் நீங்கள் ரொம்ப ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா 2.5 மீட்டர் கண்டிப்பாக வேணும். அதனுடைய அகலம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம ஃபோல்டிங் போட்டுக்கலாம். இப்போ இந்த இதுக்கு வந்து எப்படி நம்ம கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ இந்த பேண்ட் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து நம்ம நேரோ பேண்ட் எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அந்த சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் நான் வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உடனே நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ இந்த இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு நேரோ பேண்ட். நேரோ பேண்ட்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலான ஒரு நைட் பேண்ட்டு தான் நம்ம நேரோ பேண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய பாட்டம் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் லூஸ் வச்சுக்கலாம். ஒரு பெல் ஷேப்பில் அகலமாகவும் வச்சுக்கலாம், நேரோவாக ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக கூட வச்சுக்கலாம், ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். இப்படி எப்படி வேணுனாலும் இதனுடைய பாட்டத்தை வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க போடுற ஸ்டைலை பொறுத்து. இப்போ இதனுடைய உயரம் நம்ம டோட்டலாக நம்ம இடுப்புல இருந்து கால் வரைக்கும் என்ன உயரம் அளவு நமக்கு வருதோ அந்த அளவோட எப்பவும் நம்ம சேர்த்துற அந்த 2 இன்ச்சு. ஏன்னா ஒரு பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து நம்ம இடுப்புல எங்கே கட்டுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம மெஷர் பண்ணுறது முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து நல்லா மேலே தூக்கி கட்டுவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் லோ ஹிப்பில் கட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க பேண்ட் எந்த இடத்துல கட்டுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து இந்த உயரத்தை கால்குலேஷன் பண்ண முடியும். ஏன்னா ரொம்ப மேலே கட்டும்போது தான் அதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக அளவெல்லாம் சேர்த்தணும்.
ரொம்ப கீழே இறக்கி கட்டும்போது நீங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி 1 இன்ச்சு அப்படி அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ டோட்டலா நம்ம வந்து ஒரு அளவு எடுக்கிறோம் அப்படின்னா அதோட நம்ம 2 இன்ச்சு எப்பவுமே சேர்த்திக்குவோம். அதை வந்து நீங்க எந்த மாற்றமும் பண்ண தேவையில்லை. 38 இன்ச்சு அப்படின்னா நீங்க 40 இன்ச்சு அப்படிங்கிறத கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஃபோல்டிங்க்கு மேலே ஃபோல்டிங்க்கு சேர்த்துறது எல்லாமே நீங்க வந்து அது ஈஸ் அலவன்ஸ்ல போயிடும். சீம் அலவன்ஸ் ஈஸ் அலவன்ஸ்ல போயிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு பேண்ட் எப்படி கட் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுல வந்து ஒரு 1.5 மீட்டர் கிளாத், அகலம் வந்து உயரம் வந்து இந்த கிளாத்ல நிறைய இருக்கு, அகலம் வந்து கம்மியா இருந்தா போதும். ஏன்னா நேரோ பேண்ட்டுக்கு நம்ம சுருக்கம் வந்து அதிகமா வைக்க போறது கிடையாது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ அகலம் இருந்தாலும் நம்ம குறைச்சிக்க தான் போறோம். நமக்கு தேவை நீள வாக்குல உயரம் வந்து அதிகமா வேணும். எவ்வளவு உயரம் இருக்கோ அந்த அளவு நமக்கு வேணும். இப்ப இதுல மேல 2 இன்ச்சு கீழே 2 இன்ச்சு வந்து நம்ம மடிக்கிறதுக்காக விட்டுறணும். ஏன்னா அது வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், நாடா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். மேல 2 இன்ச்சு கீழே பாட்டம் ஃபோல்டிங்க்கு வந்து 2 இன்ச்சு வேணும். இந்த 2 இன்ச்சு போக மீதி உங்களுக்கு எவ்வளவு உயரம் வேணுமோ அந்த உயரம் நீங்க வச்சுக்கலாம். அதுல வந்து உங்களுக்கு 34 வேணும், 36 வேணும், 38 வேணும், 2 இன்ச்சு அதிகமா வேணும், 2 இன்ச்சு குறைச்சு வேணும். இந்த மாதிரி எப்படி வேணும்னாலும் உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் தேவையோ அதை வந்து நீங்க நடுவுல சேர்த்திக்கோங்க. கீழே 2 இன்ச்சு மேல 2 இன்ச்சு நம்ம சேர்த்திக்கலாம். அந்த 2 இன்ச்சுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுடைய கிராச் லைனை வந்து நீங்க மார்க் பண்ணணும். அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த அளவு வந்து டைட் ஆகாம கரெக்டா இருக்கும். இப்போ இதுல வந்து கட்டிங் எப்படி, அது ஃபோல்டிங் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம நீல வாக்குல தான் நம்ம வந்து ஃபோல்டிங் பண்ண போறோம். அதாவது எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம். இந்த துணி வந்து உயரமா இருக்கிறனால உங்களுக்கு வந்து லென்த் எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இருக்கிற ஒரு சுடிதார்ல வர கிளாத்தோ அல்லது வேற செப்பரேட்டா நீங்க எடுக்கிற கிளாத்தோ வந்து உயரம் 10 அப்படின்னா கண்டிப்பா அதுல ஜாயிண்ட் வர கீழே 2 இன்ச்சு மேல 2 இன்ச்சுக்கு நீங்க ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். அதனால மேக்சிமம் லென்த் உங்களுக்கு கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்க வந்து அந்த நேரோ பேண்ட் போடுங்க. ஏன்னா மேக்சிமம் வந்து லென்த் உங்களுக்கு கரெக்டா தான் வரும். அகலம் வந்து நமக்கு குறைஞ்சாலும் பரவாயில்ல. உயரம் வந்து நமக்கு கீழே 2 இன்ச்சுக்கும் ஃபோல்டிங் போட்டுக்கலாம், மேல 2 இன்ச்சுக்கும் ஃபோல்டிங் போட்டுக்கலாம். மற்றபடி உங்களுடைய உயரம் என்ன அளவோ அந்த அளவு வந்து கரெக்டா வரணும். இப்போ ஒரு 38 இன்ச்சு உயரம் நான் இந்த பேண்ட்டுக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னா மேல 2 இன்ச்சுக்கும் கீழே 2 இன்ச்சுக்கும் எனக்கு கிளாத் வேணும். அப்போ டோட்டலா 42 இன்ச்சு வந்து எனக்கு இந்த உயரம் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதை வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு வந்து ஒரு 30 இன்ச்சு வருது அப்படின்னா அதோட நம்ம எப்பவும் போல 10 இன்ச்சு வந்து நம்ம இதுக்கு சேர்த்தணுங்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப லூஸா வந்துடும் இடுப்பு பகுதி. அதனால அந்த 30 இன்ச்சை நீங்க 4ஆ பிரிச்சுட்டு அதோட ஒரு 2 இன்ச்சு சேர்த்துனீங்க அப்படின்னா கூட போதும். அதுக்கு மேல தேவையில்லை. உங்களுக்கு வந்து நேரோ பேண்ட் அப்படிங்கும் போது பிளாசோ பேண்ட்டும் இதே மெத்தட்ல வந்துடும். இதே மாதிரி கிராஸ் இல்லாம நேரா போடுறது அப்படின்னா கீழே அகலமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே இது வந்து உங்களுக்கு பிளாசோ பேண்ட் மாடல் தான். இடுப்பு சுற்றளவுல இருந்து நீங்க வந்து ஒரு 2 இன்ச்சு மட்டும் ஒன் சைடுக்கு 2 இன்ச்சு அப்படின்னாவே டோட்டலா உங்களுக்கு ஒரு 8 இன்ச்சு வந்துடும். அதுவே உங்களுக்கு அதிகம் அப்படின்னா கூட நீங்க அதை குறைச்சிக்கலாம். நான் வந்து இடுப்பு பகுதி 11 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கிராச் லைன் வந்து 12 இன்ச்சு வேணும். 11 + 1 12 இன்ச்சு வேணும். மேல இருக்க 2 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கிராச் லைன் வந்து நீங்க மெஷர் பண்ணிக்கோங்க. மேல வந்து நான் 2 இன்ச்சு விட்டுருக்கேன். உயரம் வந்து 38 இன்ச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து 2 இன்ச்சு நான் எக்ஸஸா வேணும். ஏன்னா அது ஃபோல்டிங்காக. அந்த ஃபோல்டிங் வந்து நீங்க கேன்வாஸ் வச்சுக்கலாம், கேன்வாஸ் இல்லாம வச்சுக்கலாம், சன்னமா கூட மடிச்சுக்கலாம். அது எப்படியோ உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மடிச்சுக்கோங்க. இதனுடைய பாட்டம் ஷேப் மட்டும் நீங்க என்ன ஸ்டைல்ல வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃபோல்டு பண்ணிக்கலாம். கீழே வைக்கிறது வந்து நீங்க சின்னதா சுடிதார் பாட்டம் தைக்கிற மாதிரி கூட மடிச்சு தைச்சுக்கலாம். நான் சொல்றது மேல இருக்க அளவு உயரம் மட்டும் கரெக்டா வச்சுக்கோங்க. கீழே எப்படி வேணாலும் நீங்க மடிச்சுக்கலாம். மேல வந்து எலாஸ்டிக்னா பட்டை எலாஸ்டிக்கா சின்ன எலாஸ்டிக்கா அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த அகலத்தை விட்டுக்கோங்க. இப்ப கீழே நான் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஒரு ஸ்டைல் தான். எப்படி வேணும்னாலும் கீழே வந்து நீங்க கட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியான மெத்தட். இருக்கிற துணியை 4ஆ மடிச்சு போட்டு உயரத்தை கிராச் லைன் மட்டும்தான் இதுல மெயின். மற்றது எதுவுமே நீங்க பார்க்க தேவையில்லை. உட்காரும் போது எந்திரிக்கும் போது நமக்கு சீட்டிங் அந்த அளவு வந்து டைட் ஆயிடக்கூடாது. அதனால அதை ஒண்ணு மட்டும்தான் நீங்க அந்த இடத்துல கவனமா பாக்குற மாதிரி வரும். இப்ப நான் வந்து நேரா ஒரு உள்ள குறுகலாவும் இல்லாம அகலமாவும் இல்லாம கரெக்டா நேரம் அதை அப்படியே ஸ்ட்ரைட்டா நான் கட் பண்ணியிருக்கேன். இப்ப மேல வர பகுதியும் கீழே வர பகுதியும் நம்ம மடிச்சு தச்சிருவோம். இப்ப இருக்கிறது உயரம் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நீங்க லோ ஹிப்பா கட்டுற மாதிரி இருந்தா கிராச் லைன் வந்து இந்த அளவு போதும். சப்போஸ் நீங்க இன்னும் கொஞ்சம் மேல தூக்கி கட்டுவீங்க அப்படின்னா கிராச் லைன் வந்து தயவு செய்து இன்னும் கொஞ்சம் இறக்கிக்கோங்க. ஏன்னா அப்புறம் உட்கார முடியல, அந்த இடம் பிரியுது அப்படிங்கிற. ஏன்னா ஃபிளெக்சிபிளா இருக்கணும் அப்படின்னா அந்தந்த இடத்துக்கு நீங்க மார்க் பண்ற அளவு கரெக்டா வரணும். அப்பதான் வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இல்லாம ஒரு பேண்ட் வந்து ஃபினிஷிங் பண்ண முடியும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இது தைக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். எல்லாத்தையும் அந்த கிராச் லைனை ஜாயின் பண்ணி, இடுப்பு ஜாயின் பண்ணி, கீழே பாட்டம் ஜாயின் பண்ணி, உள்ள காலினுடைய லைன் போட்டீங்க அப்படின்னா முடிஞ்சுது. ஏன்னா இதுல வேற எக்ஸஸா எந்த ஒரு பீஸுமே நம்ம இதுல வைக்கல. சைடு வந்து கரெக்டா பாத்துக்கோங்க. இப்போ வந்து ஓப்பன் வைக்கிறதுக்கு ஒரு சைடும் பின்னாடி வந்து ஜாயிண்டும் வச்சுக்கலாம். நாடா போடுற மாதிரி இருந்தா இந்த மெத்தட்ல தைங்க. இல்லாட்டினா ஓவரால் அப்படியே எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டு உள்ள நீங்க எலாஸ்டிக் கொடுத்து தைச்சுக்கலாம். இது எப்பவும் போல நாடா போடுறதுக்காக கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. மடிச்சா எவ்வளவு கிளாத் வருமோ அதே அளவு தான். நீங்க 3/4 இன்ச் அளவுக்கு தான் நான் தையல் போடுறேன். ரெண்டு பக்கமும் அதை ஃபோல்டு பண்ணி நம்ம தையல் போட்டுக்கலாம். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே டபுள் ஸ்டிச் அல்லது கிராச் லைன் எல்லாம் அந்த இடம் வரும்போது 3 தையல் கூட போட்டுக்கோங்க. துணியை எப்பவுமே நீங்க ஹேண்டில் பண்றது வந்து ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. இழுத்து அதனுடைய அந்த ஷேப்பு மாறி நீங்க தைக்கிற அந்த நீங்க எப்படி கட் பண்ணிருக்கீங்களோ அந்த பொசிஷனே மாறுற அளவுக்கெல்லாம் துணியை வந்து ரொம்ப இழுத்து இது பண்ணாதீங்க. ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. அந்தந்த இடத்துல ஃபோல்டிங் பண்ணீங்கன்னா போதும். அதுவே உங்களுக்கு வந்து அந்த பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி அதுவே உங்களுக்கு வந்து ஃபோல்ட் ஆயிக்கும். அதனால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி துணியை இழுத்து கசக்கி அப்படியெல்லாம் தைக்காம துணியை ஹேண்டில் பண்றதே வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இப்ப இருந்தே சாஃப்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னா ரொம்ப வருஷம் தைக்கிறவங்களுடைய அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப இழுத்து கசகசன்னு திருப்புறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளவுதான் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நீட்டா இருக்காது. அதனால துணியை ஹேண்டில் பண்றது, அந்த மடிச்சு தைக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டா அந்தந்த இடத்துக்கு ஃபோல்டு பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா நீட்டா வரும். ஒரு மெஷர்மெண்ட் வச்சு நம்ம கட் பண்றோம்னா 2 பீஸுமே ஒரே மாதிரி தான் நம்ம கட் பண்ணுவோம். அப்போ வந்து உங்களுக்கு நீங்க ஒன்னை இழுத்து ஒன்னை இழுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா தான் அந்த வேரியேஷன் டிஃபரன்ஸ் அந்த இழுத்துக்குடு இருக்கிறது அந்த பிரச்சனை எல்லாம் வரும். மற்றபடி நீங்க எப்பவும் போல ஒரே மாதிரி ஈவனா வச்சு ஃப்ரீயா தைச்சிங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம துணியை இழுக்காம தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. கரெக்டா அந்தந்த இடத்துக்கு துணி ஃபோல்ட் ஆகும். நீங்க தைக்கிறது மட்டும் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டா கிடைக்கும்.
இப்போ இது வந்து நம்ம எப்பவும் போல லுங்கி எப்படி நம்ம தையல் போடுவோமோ அதே மாதிரி மடிச்சு படிமான தையல் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம எப்பவும் போல த்ரெட் போடுறதுக்காக ஹோல்ட் பண்ணி விட்டுருக்கோம். அந்த இடத்துல எப்பவும் போல மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சு அல்லது ஒரு 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் மடித்து ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. இடுப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ஃபோல்டிங் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அது எந்த ஒரு துணி இழுக்காமல் அந்த இடம் உங்களுக்கு வந்து நீட்டாக அந்த ஃபோல்டிங் வரும். தைக்கிறதும் உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ கிராச் லைன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 12 இன்ச்சு ரெடியாக வந்துருச்சு. கீழே இருக்க 1/2 இன்ச்சுக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து பாட்டம் ஃபோல்டிங் அது எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. 1/2 இன்ச்சு விட்டாலும் சரி, 1 இன்ச்சு விட்டாலும் சரி, எப்படி ஃபோல்டிங் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஊசியோட தையல் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பேண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த ஊசியோட தையல் தான் நம்ம போடுறோம். அதனால அந்த எட்ஜில் தையல் போடணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிக இடத்துல நம்ம வரும். அதே மாதிரி அந்த அர்க்காத் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அதோட ஃபோல்டு பண்ணீங்க அப்படின்னா தான் மடித்து தைக்கும் போதும் ஈவனாக வரும். இல்லாட்டினா ஒரு பக்கம் இழுத்துட்டு அதிகமாகவும் குறைவாகவும் வந்துடும். அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ எவ்வளோ கால் சுற்றளவு அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு துணி வந்து கொஞ்சம் இழுத்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கீழே கால் பகுதியிலிருந்து கொண்டு போய் கிராச் லைனோட நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட் காலில் கீழே இருந்து கொண்டு போய் கிராச் லைனில் நிறுத்துங்க. ஏன்னா கீழே மேலே வந்து அந்த சுருக்கம் வந்துச்சு அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் கால் பகுதியில் ஏத்திந்தாத்தி வந்துச்சு அப்படின்னா போடும்போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் மேக்ஸிமம் நம்ம எல்லா அளவுமே பர்ஃபெக்டாக எடுத்து தைக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் வராது. அதையும் மீறி துணியில் அந்த ப்ராப்ளம் வருது, ஏன்னா ஒரு துணி ஒரு பக்கம் இழுத்துட்டு ஒரு பக்கம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய ஃபினிஷிங்கை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கீழே இருந்து கொண்டு வந்து கிராச் லைனில் நிறுத்திடுங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் கீழே இருந்து கொண்டு வந்து மேலே கிராச் லைனில் நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த தையல் போடும்போது ஓவரால் நீங்கள் ஒன் சைடு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த சைடில் கொண்டு வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்படியே போனீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கீழே வந்து அந்த சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் அது வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருந்து மேலே கொண்டு போய் பழகிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மைனூட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் வரும். அதுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருந்து கிராச் லைன் வரைக்கும் கொண்டு போயிருங்க. அந்த மாதிரி வச்சு 2 தையல் போட்டு அப்புறம் ஓவர்லாக் போடுறதெல்லாம் எப்பவும் போல் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நார்மலாக ஒரு நேரோ பேண்ட் அப்படின்னு சொல்லலாம். பிளாசோ பேண்ட்னுடைய டைப் தான் இது. கீழே கால் மட்டும் அகலமாக இருந்துச்சு அப்படின்னா இதுவும் உங்களுக்கு ஒரு பிளாசோ பேண்ட் தான். இதில் மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது வந்து கிராச் லைன் மட்டும்தான். கிராச் லைன் மட்டும்தான் நம்ம கட்டுற உயரத்தை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா நார்மலாக 12 இன்ச்சு வரும் ஒரு கொஞ்சம் லோ ஹிப்பில் கட்டினா. அதை விட உயரம் போக போக அதனுடைய அளவுகள் சேர்த்துக்கிட்டே தான் போகணும். நிறைய பேர் இந்த டவுட் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. கிராச் லைன் அப்படிங்கிறது நம்ம உட்காரும் போது நமக்கு சீட்டுக்கும் நம்ம கட்டுற இடத்துக்கும் உள்ள உயரம் அந்த அளவு தான்.
அதுக்கு மேல எவ்வளவு லூஸ் வைக்கணும் அப்படிங்கிறது 12, 13, 14 அப்படிங்கறதெல்லாம் அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி வச்சு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுல எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி நாடா போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், எலாஸ்டிக் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். எலாஸ்டிக் போடும்போது நான் சொல்லியிருக்கேன், நீங்க சுற்றளவை 4ஆ பிரிச்சுக்கோங்க. அதுல 3 பங்குக்கு எலாஸ்டிக் கட் பண்ணி உள்ள வச்சு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும். அந்த கால் இதுக்கு வந்து உங்களுக்கு அது எக்ஸ்பெண்ட் ஆகிக்கும், உங்களுக்கு அந்த லூஸ் கரெக்டா இருக்கும். ஏன்னா எலாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைட்டா போடக்கூடாது, நார்மலான லூஸ்ல நீங்க போட்டுக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ வியூவர்ஸ்.